फ्रेंड्स वेलकम टू माय चैनल ना शिवरंजनी फ्रॉम सीएलएस तमिल चैनल இன்னைக்கு நம்ம சேனல்ல வந்து என்னோட டே இன் மை லைஃப் தான் வந்து நான் இன்னைக்கு உங்களுக்கு ஷேர் பண்ணிருக்கேன் லாஸ்ட் வீக் வந்து நாங்க பன்னாரி போயிருந்தோம் சோ டெம்பிள் விசிட்டிங் வ்ளாகும் வந்து இதல ஆட் பண்ணிருக்கேன் நான் வந்து இப்ப கரெண்டா அம்மா வீட்ல இருக்கேன் லாஸ்ட் வீடியோல பேக்ரவுண்ட் வந்து இந்த கிரீன் பேக்ரவுண்ட் இருந்திருக்கும் சோ உங்களுக்கு பார்த்ததும் தெரிஞ்சிருக்கும் सीएलएस बैकग्राउंड इतिया अब ना इतना अम्मा वीटल सो अगर वो ग्रीन पेंटिंग वीटक वा सो अंटिंग बैकग्राउंड ओके डीएमएल व्लॉग वो ना इन पड़े अब वीडियो को आक्चुअल इत व्लॉग वो व्याकमें स्टार्ट आगे ना वो सन कम अम्मा वीटक पड़ो अब प्लान पड़े अब इत व सीन पाल वो से वीटल सो वो कैप्चर पड़े सन कम वीटक अभी वो ना व्याकमें वो एल वर्कू वो वीटे क्लिन पड़े अंत वर्कसा वो स्टार्ट पड़े वो येड्रूम और स्टाडा अंत स्टाड वो फा वो क्लिन पड़े वो आगन पड़ी वाला अब वो क्लिन पड़िटे अदावद लास्ट वीक सन करटासी सन कास्ट सन कीड क्लिन पड़ मेरी अब डी क्लिनिंग प्रास वो स्टार्ट पड़ी पड़िटे वो वैफाई अद ना गज गजानोल वो नीटा एगन पड़ी और पाक्स वाला अब नम्बर अब मुना प्ी प्लान पड़े वो वीड वो क्लिन पड़ी वेटो अब नम्बर वो प्रच्न इतना डस्ट इतवर यूस पड़ी वाणी एड़े अट लवनीतोड़ा टिश्यूस पेपर्स अभी ना स्टाडा वह क्लिन पड़ी मुड़ी वचर अगन पड़ा वो ना और ड्रेसिंग टेबल आर्गनेशन वीडियो वे तनिया अंदन वो ड्रेसिंग टेबल फुला वो क्लिन पड़े वोटे वो क्लिन पड़े मुना ना ऊर्टे वह ड्रेसिंग टेबल आर्गनेसर वीडियो वो कंपा पड़े आर्गनेसर वो हस्बंडे वा रोम सिंपला से एप्लीण अब ना और वीडियो वो कैप्चर पड़ी उ अल्लोड पड़े ओके इनो स्किन केयर प्राक्ट्स अदक प्राक्ट्स एल्ती वह वे आचल अंत ड्रेसिंग टेबल वो आपटा वो पतमाटी सोलह तनिया वो आर्गनेसर वो से डिओ हस्बंड बट इतमें पत्रदेम वो क्लिन पड़ी एड़व अब सो पाक फ्यूचर वाणा वाणी और ड्रेसिंग टेबल वांगना अब कंपा उड़ा शेर पड़ी करें ओके वो बेड्रूम वो फा क्लिन पड़ी मुड़च अद ड्रेस वाश् पड़ी अब बकेट सरी कल वो अब मग बकेट इतना रोमना कलवा सोल कल अब माड़े पेट ना अंदर लिक्विड आसिड मादी एद लिक्विड वो ऊती वाश् पड़े अद सोप नार ना क्लीन वो वाश् पड़े वो वाश् पड़े मुनाटे एपी अब वो उंगे काटे लिक्विड आसिड ऊती अब क्लिन पड़क एपी अब ना वो कैप्चर पड़े इला वो फा क्लीन वो ना वाश् पड़ी वाय वटे पाता डिफ्रेंस अंत बकेट वो नम्बर कलव इकोल वो स्टाड सोप डा एल्वे वाय वे सो वीटे कोल अब अदकोद लवनी कुल्क वे रेडी पड़िटे वीटेल वो क्लीन वो तुच्च विटिटे साटर्डे वो कोलो वो कैप्चर पड़े कोयिल वंदे इंगेना वंदुट्टु सत्यमंगलत्तुल रोम्ब प्रबलमान कोयिल अप्पडिना वंदुट्टु बन्नारियम्मन टेंपल मैक्सिमम वंदु इंगे कोयम्बत्तूर साइड इरुक्क इंगे एल्लार्थुक्कुमे वंदु तेरियुम कोयिल वंदुट्टु इप्पो एप्पडि इरुक्कु कोरोना टाइम एल्लाम वंदु मुडिंजिरुच्चु इल्लैंगला इंद मादिरि तान वंदु फुल्ला वंदु तट्टि कट्टि विट्टिरुक्कांग फुल्ला वंदु सेक्यूर्डा तान वंदु नम्म वंदु विडुरांग सामी दर्शनत्तुक्कु इंद मादिरि तान वंदु वच्चिरुक्कांग आक्चुअली अन्नैक्कु पौर्णमी नांग साटर्डे वंदु पोल संडेस्ल पोनोम निनैक्किरेन अदुक्कु मुन्नैक्के वंदु पोयिरनोम सो अंद क्लिप्पिंग तान आड पण्णिरुक्कु इदु कूड ओके साटर्डे वो वीटल सामी कमिटी वो अब इंतजन टाइस वांगलान वह लवनीत लवनीत और टाइस वांगे और कार वांगना रोम सूपर टाप्स वह रेडवे और सेन्टर और टापे वांगनिंग अब रेट वो अफोर्डबल अब अगर कुरंग वह बनाना वांगटर सो रोम क्यूटा वो आड पड़ा अब कुरदे वो आड पड़े वीट काटा अब अदकिल एलिए सानिटेज पड़ी सेक्यूरता वो एलिएचर सामी दर्शन वो नाद अद पन्े मणियो वो सा इनको अब नीचे कंपा वो
கூட்டமும் வந்து அதிகமாக இல்லை. இப்போ நாங்கள் கோயிலேருந்து சாமி கும்பிட்டு வந்துட்டு அகைன் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஆக்சுவலாக பண்ணாரியம்மன் கோயில் வந்து ரொம்ப ரொம்ப பிரபலமான ஒரு கோயில் தான். நாங்கள் போயிட்டு வரும்போது உங்களுக்கு வந்து கேப்சர் பண்ணியிருந்தோம், கூட்டம்லாம் வந்து இவ்வளோ கம்மியாக எப்போவுமே வந்து இருக்காது பண்ணாரியம்மன் கோயிலில். எப்போவுமே வந்துட்டு கூட்டம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஆக்சுவலாக அந்த அன்னைக்கு பௌர்ணமி தீபம் வந்து அந்த கொண்டத்துக்கு முன்னாடி வந்து போடுவாங்க. ஸோ இந்த டைமில் வந்து கொண்டத்துக்குள்ள வந்து அலோவ் இல்லை அப்படிங்கிறனால கோயிலுக்கு வெளியவே வச்சு போட்டுட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? ஹா அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் நோட்டிஃபிகேஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்துட்டு நான் எப்படி வந்து மாடி தோட்டம் அப்டேட் வந்து கொடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ செடி என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நான் ஷூட் பண்ணியிருந்தேன். நாங்கள் இதுலேருந்து புதினா வந்து லாஸ்ட் விளாக்ல காமிச்சிருப்பேன், எல்லாம் வந்து பறிச்சிட்டோம். இது வந்து நாங்கள் மறுபடியும் வேர் வைக்காமல் அதுவும் ஆல்ரெடி இருந்த வேரில் வந்து வளர்ந்துட்டுருக்க புதினா தான். ஸோ அதை தான் வந்து உங்களுக்கு கேப்சர் பண்ணியிருக்கேன். அந்த கிரேடில் பார்த்தீங்கன்னா வந்து சைடில் இருந்தெல்லாம் வந்து வந்துட்டுருக்கும் புதினா நல்லா தளதலான்னு. அதுக்கப்புறம் தக்காளி செடியில் வந்துட்டு ஒரு ரெண்டு தக்காளி வந்து பழுத்துருக்கு. ஸோ இதை எப்படி வந்து நான் திரும்பி வரதுக்குள்ள வந்து பறிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் கத்திரிக்காய் ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் இருக்கிறது தான், அதுவும் வந்து பறிச்சிருவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து மிளகாய் செடி வந்து வச்சுருந்தோம் இல்லைங்களா. மிளகாய் செடியில் வந்து குட்டி குட்டியாக வந்து மிளகாய் வர்றதுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. நீங்கள் வந்து இந்த புதினா செடிக்கு வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா வந்துட்டு சீக்கிரம் வந்து தளைஞ்சிரும், சீக்கிரம் செடி வந்து சாயாது ஓகேங்களா. அப்புறம் மாடி தோட்டத்தில் வந்துட்டு இந்த வாட்டர் பாட்டிலெலாம் வந்து வேறு மாதிரி ஆர்கனைஸ் பண்ணிட்டோம், அதாவது நீளமாக வந்து வச்சுருந்தோம். இப்போ வந்து வெயில் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு ஒரே சதுரமாக வந்து இருக்க மாதிரி வந்து வச்சுருக்கோம். உங்களுக்கு பார்த்தா தெரியும் மிளகாயில் வந்து சின்ன சின்ன மிளகாய் வந்திருக்கு. இது நான் ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு ஷூட் பண்ணி ஒரு விலாகாக வந்து அப்லோட் பண்ணுறேன் ஓகேங்களா. ஒரு 1 வீக்கில் வந்துட்டு இந்த மிளகாய் எவ்வளோ வளருது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம் ஓகேங்களா. நிறைய பேர் வந்து மாடித்தோட்டம் அப்டேட் அதுக்கப்புறம் வந்து எப்படி வந்து மெயின்டைன் பண்ணுறீங்க, அந்த இதெல்லாம் வந்து எப்படி உரம் போடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக வந்து நான் தனியாக செப்பரேட்டாக வந்து மாடித்தோட்டம் விலாகில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன் ஓகேங்களா. அதுக்கப்புறம் கீழே கார்டனில் இருந்ததில் வந்து ஒரு சேன் நியூஸ் என்னென்னா வாழைக்கண் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து மாடு வந்து சாப்பிட்ருச்சு. ஸோ ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஓரளவுக்கு வந்து ஒரு 4 வாழை இலை வந்து வந்திருந்தது, பட் சாப்பிட்டு போயிடுச்சு. அப்புறம் முருங்கை மரம் இல்லையான்னு கேட்டிருந்தீங்க, இப்போ தான் வந்து வச்சுருக்கோம் முருங்கை மரம். ஸோ அதை தான் வந்து காமிச்சிருந்தேன், இப்போ தான் வந்து வச்சுருக்கோம். இது வந்துட்டு ஒரு உடஞ்சி போச்சு ஒரு பீங்கான், இந்த ரெண்டு குருவி இருக்க மாதிரி. அதை வந்து மீன் தொட்டிக்குள்ளே வைக்கிறதுக்கு அழகாக வந்து ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருந்தார். சின்ன சின்ன அந்த ஃப்ளவர் எல்லாம் வச்சு இது ஃபுல்லாக வந்து இது ஃபினிஷிங் முடிஞ்சதுக்கப்புறமா வந்துட்டு உங்களுக்கு வந்து நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன் ஓகேங்களா. நான் செப்பரேட்டாக வந்துட்டு மீன் தொட்டி எப்படி செஞ்சோம், அதுக்கு என்ன கன்சிஸ்டன்சியில் வந்து தர்மாக்கோல் வச்சு நம்ம வந்து பர்ஃபெக்டாக வந்து செய்யணும், அதுக்குள்ளே வைக்கிற டெக்கரேட்டிவ் பீஸ் எல்லாம் வந்து எப்படி ஹோம்மேடாக வந்து ரெடி பண்ணோம் அப்படின்ட்டு நான் உங்களுக்கு செப்பரேட்டாக அப்லோட் பண்ணுறேன் ஓகேங்களா. அதுக்கப்புறம் வந்து இந்த கார் தான் வந்து லவனியத்துக்கு நாங்கள் கோயிலில் வந்து வாங்கியிருந்தோம். ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 260 தான் வந்து வாங்கியிருந்தோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது, ஒரு மாதிரி ரேஸ் கார் மாதிரி இருந்தது. இந்த ப்ரைஸ்க்கு வந்து கண்டிப்பாக அஃபோர்டபுள் தான். நீங்கள் பண்ணாரி போனீங்க அப்படின்னா அந்த ஷாப் லைனில் வந்து ஃபர்ஸ்ட்டு ரைட் சைடில் வந்து 2வது ஷாப்பில் தான் வந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வந்து அந்த ஷாப் போங்க, ப்ரைஸும் வந்து அஃபோர்டபுளாக இருக்கும். இந்த மாதத்தில் வந்து லவனியத்துக்கு நிறையா டாய்ஸ் வாங்கிட்டேன். டாய்ஸ் கலெக்ஷன்ஸ் லவனியத்துக்கு வேணும் அப்படின்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு செப்பரேட்டாக வீடியோ போடுறோம் ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்னோடய டிஎம்எல் விளாக் பார்த்து வந்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதோட வந்து கம்ப்ளீட் ஆகுது இந்த விளாக். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணுறேன். பை ஃப்ரெண்ட்ஸ்.